இதுக்கு தான் காசிமேட்டுக்குலாம் போனோம்னா தெரியாத மீனை வாங்கக்கூடாதுன்றது. இப்போ பாருங்க என்ன ஆச்சு. இது என்ன ஃபிஷ்னே தெரியல, ஆனா 65 போட்டா சூப்பரா இருக்கும்னு சொன்னாரு. சரி, இவர் சொல்றதை நம்பி நானும் வாங்கிட்டு வந்தேன். எப்படியும் அந்த சின்ன சின்ன ஃபிஷ்ஷை கஷ்டப்பட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். சரி 65 தானே போட போறோம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு உப்பு மிளகாத்தூள் தனியாத்தூள் மஞ்சள் கார்ன்ஃபிளவரும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமா கருவேப்பிலை தூவி நல்லா கொதிக்கிற எண்ணெயில இந்த ஃபிஷ்ஷஸ் அப்படியே பூ மாதிரி எடுத்து போட்டேங்க. ஜஸ்ட் 5 நிமிஷம் அதெல்லாம் மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தா வேற லெவல்ல இருந்தது. அண்ணே இது என்ன ஃபிஷ்னு நீங்க கடைசி வரைக்கும் சொல்லலையேன்னு எனக்கு